வணக்க நண்பர்களே, இந்த காலையினை பார்த்தீர்களா? இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் கூட கடவுளை வணங்குவதில்லை. ஆனால் இந்த காலை இன்றளவும் கடவுளை வணங்கி வருகிறது. இதற்கு பெயர்தான் உண்மையான பக்தி. மனிதர்கள் கூட தனக்கு ஏதாவது வேண்டும் என்றால் மட்டுமே கடவுளை வணங்குகின்றன. ஆனால் இது போன்ற ஜீவன்கள் மட்டுமே தனக்கு எதுவும் வேண்டாம், கடவுளின் அருள் மட்டும் போதும் என்று வணங்கி வருகிறது. இந்த காரணத்தினால்தான் கடவுளின் பக்கத்தில் மனிதர்களை விட இது போன்ற ஜீவன்கள் இருக்கின்றன. உதாரணமாக முருகன் பக்கத்தில் கூட மயில் தான் இருக்கின்றது, சிவனின் கழுத்தில் கூட பாம்பு தான் இருக்கின்றது. ஆனால் எங்கும் மனிதர்கள் இருப்பதில்லை.